Hey guys, welcome to Yelagiri series part 3. ஆடியோ நம்ம சேனலில் Yelagiri series பற்றி போட்டிருந்தோம். பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டுத்தையுமே இந்த Yelagiri சீரிஸில் நாங்கள் மென்ஷன் பண்ண லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஃபண்டோரா பார்க் தான். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அண்ட் எதுக்காக ஃபேமஸ் மீன் டைம் இதில் டிக்கெட் ப்ரைஸ் என்ன சொல்லி டீட்டெயிலாக போட்டிருந்தோம். ஸோ தெரிஞ்சுக்கணும் பார்ட் 1 வீடியோ பார்ட் 2 வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க பார்த்து வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வீடியோவில் சொல்லிட்டு இருந்த மாதிரி இங்கே முயல் ரேபிட்ஸ்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. முக்கியம் சொல்லணும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க முயல் தவிர்த்து இங்கே நிறைய எக்ஸாட்டிக் டைப் ஆஃப் முயல்ஸ்லாம் பார்க்கலாம். பர்டிகுலர் சொல்லணும் பார்த்தீங்கன்னா அங்கோரா டைப் ரேபிட்ஸ் நிறைய வச்சிருந்தாங்க. இந்த அங்கோரா டைப் ரேபிட்ஸ் என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வைக்கிற சைஸை விட ஒரு 2 மடங்கு பெருசாக இருக்கும். மீன் டைம் முடியலாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாய்க்குட்டி மாதிரி புசு புசுன்னு இருக்கும். பார்க்க ரொம்ப யூனிக்காக இருக்கும். முக்கியமாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால கையில் தூக்கி கொஞ்சம் ரொம்ப அடாரபுளாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிறைய டைப் கலர்ஸில் பன்னீர்ஸ் இருந்தாலும் பர்டிகுலர் இந்த ஒரு டைப் வந்து எல்லாரையும் அட்ராக்டிவ் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் வழியில் பார்த்தா தெரியும் அழகாக க்யூட்டாக கிட்ட வந்துட்டு கால் கொடுக்குற சாப்பாடை வாங்கிட்டு கூட விளையாண்டு இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது தூக்கி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கும் போதே என் ஃப்ரெண்டை கொஞ்சம் யோசிக்காம கையில் தூக்கிட்டான். கையில் தூக்கினே பார்த்தீங்கன்னா அழகாக உட்காந்து விளையாண்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அங்கே போயிருந்தீங்கன்னா முக்கியமாக லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.